ஒருவர் பகலெல்லாம் பலவிதமான உலக பிரகார கதை புத்தகங்களையும் நாவல்களையும் படிப்பார். ஆனால் இரவில் தூங்க செல்லும் முன்பு அவைகளையெல்லாம் ஒரு குப்பை கூடையில் போட்டு விடுவார். ஆனால் தூங்க செல்லும்போது வேதாகமத்திலிருந்து 1-2 வசனங்களை படித்துவிட்டு அதனை மிகுந்த மரியாதை உணர்வோடு தன் தலையின் பக்கத்தில் வைத்துக் கொள்வார். இவருக்கு தான் வேதாகமத்தையே அதிகமாக கனப்படுத்தி பிற புத்தகங்களை அற்பமாக நினைப்பதாக எண்ணம். ஆனால் இது ஒரு போலியான பக்தி. வேதாகமத்தை அவர் தலைப்பக்கத்தில் வைத்து கொண்டாலும் நாள் முழுவதும் அவருடைய இருதயத்தில் முக்கிய இடம் பிடிப்பவை கதை புத்தகங்கள்தான். ஆம், நாம் எதை மரியாதையாக எண்ணுகின்றோம் என்பதில் அல்ல, எவைகள் நம்முடைய இருதயத்தில் அதிக முக்கியமானவைகளாக கருதப்பட்டு ஏற்படுகிறது என்பதே நம்முடைய பக்தி நிலையை நிர்ணயிக்கிறது. சிலர் பணத்தை குப்பை என்பார்கள். ஆனால் அந்த குப்பைக்காகவே வாழ்க்கையின் முழு பகுதியையும் செலவழித்து கொண்டிருப்பார்கள். அந்த குப்பையை அதிகமாக சம்பாதிப்பதற்காகவே கர்த்தர் மேன்மையாக காட்டும் நற்குணங்களையும் நல்ல கொள்கைகளையும் கூட தியாகம் செய்து விடுவார்கள். பலருடைய வீடுகளில் இயேசு ஒரு அலங்கார கடவுளாக எண்ணப்படுகிறாரே அன்றி அரசாளும் கடவுளாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பலருடைய வீடுகளில் வேதாகமம் ஒரு விக்கிரகம் போலவே வணங்கப்படுகிறதே அன்றி அந்த வேதத்தின் வழிகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டு நடக்கவில்லை. மதுபானம் பண்ணி புகைப்பிடித்து நியாய நெறிகளை மதியாமல் வாழும் ஒருவர் தான் ஒரு பெரிய வீட்டை கட்டிய போது அந்த வீட்டில் ஒரு பெரிய இயேசு படத்தை வைக்கவும் அந்த வீட்டிற்கு இயேசுவின் பெயரை சூட்டவும் மிகவும் கவனமாயிருந்தார். அந்த படத்தில் இயேசுவின் கண்கள் இரவும் பகலும் மூடாமல் திறந்திருப்பதாக காணப்படும். ஆனால் தன்னுடைய தவறான வாழ்க்கைகளை இயேசு கவனிக்கின்றார் என்ற விழிப்புணர்வோ அவருக்கு இல்லை. இப்படிப்பட்ட பக்தியும் மரியாதையும் தேவ கோபங்களுக்கு வழிவகுக்குமே அன்றி ஆசீர்வாதங்களை வரவழைக்காது. பக்தி என்பது இயேசுவை மதிப்பது அல்ல, அவருடைய வழியில் நாம் நடப்பதே. ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது தேவனை வாயினால் ஆராதிப்பதல்ல, வாழ்கின்ற விதத்தில் அவரை கனப்படுத்துவதே. ஏசாயா 29:13 ஆண்டவர் இவ்வாறாக கூறுகிறார்: இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகியிருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாயிருக்கிறது என்று. ஆம், இவற்றையெல்லாம் அறிந்தும் அதற்கேற்றபடி வாழாத ஆத்திகனை விட நாத்திகன் பரவாயில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.